எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கொற்றவை. வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். காப்பியம் கூறியது. காலையின் முதற்கதிர் எப்போதும் மீன்விலி அன்னையின் ஓங்கிய புரிமுக விமானத்தின் மீது, பொற்காப்பணிந்து குளிர்ந்திருக்கும் களங்கள் மீதுதான் தொடும். துயிலெழும் மகவின் கண்பிரிதல் போல மதுரை மெல்ல மெல்ல எழும் மீன்விலி அன்னையின் விண்ணகரப் பெருமணிகன். அன்னை அன்னை என்று முழங்கி அதிர்கையில் வலப்புறம் ஆலவாளைகளின் ஆலயமணிகள் அத்தன் அத்தன் என்று எதிரொலித்தன. இடப்புறம் ஆலித்துயிலும் மன்னலின் விண்ணகர மணியோசை மாயோன் மாயோன் என்று முழங்க, கோழிக்கொடி அழகன் ஆலயத்தும் மேலிப்படை அன்னல் விண்ணகரத்தும் மற்றும் மதுரை மூதூரின் தெருமுனைகள் தோறும் இருந்த நூறு நூறு சிற்றாலயங்களிலும் மணியோசைகள் எழுந்தன. அரண்மனை முகப்பில் வேதாளிகை முழங்க புறநீர்மை பெரும்பண் எழுந்து அலலவனை வரவேற்றது. ஓங்கிய வெண்சுதை மாடங்களிலிருந்து புறாக்கள் சிறகடித்திருந்து வானில் பரவ, அந்தனர் சேரியில் எரிமுன் அமர்ந்து அவிசேர்த்து அவர் கூறும் மலியா கிளவியின் இசை எழுந்து புகையுடன் வானில் நிலைத்தது. காக்கையர் பள்ளிகளில் சரணம் முழங்க அறவோர் விடுதிகளில் தொல்தமிழ் பெருங்குரல் எழுந்தது. ஆயர்குடி பெண்டிற் பாட்குடம் சுமந்து மெல்லிடை ஒசிந்து கூவிச் செல்லும் குரல் எழுகையில், குளித்து ஈரக்குழலில் முல்லை மலர் மாலை சூடி செஞ்சாந்து பொட்டிட்ட குடிப்பெண்டிர் மாந்தளிர் நிறச் செம்புகளுடன் முன்னரங்குக்கு விரைந்தனர். நகையாடி கணக்கு சொல்லி ஆய்மகளிர் பாலூற்றி நடக்கையில், ஏழு நிலை மாடம் முன் இட்ட மாக்கோளங்கள் மீது வெண்பால் சிந்தி விரிந்தது. செம்மணல் விரிந்த சிறுத்திருக்களில் விண்ணலந்தோன் விண்ணகர் தொழப்போகும் மாந்தரின் ஈர உடைகள் சொட்டும் நீர்மணிகள் தடமமைத்தன. வெண்கல் அமைத்து விரிந்த அரச வீதியில் பட்டத்து யானை மறுபசைத்து மணி குலுக்கி நடந்தது. அதன் முதல் நோக்குக்காக காத்திருக்கும் வணிகர்களின் மாடமுகப்பில் சேவகன் மணியசைக்க சாளரம் திறந்து ஐவகை இலக்கணம் தகைந்த அதன் கருபெரும் முகம் நோக்கி முதுவணிகர் வணங்கினர். யானை திரள் கார்கால வானம் என திரண்டு வையை நோக்கிச் சென்றது. கோட்டை கடவை வாயில் முன் கொம்புகள் ஊத பெருங்கதவம் பிளிரித் திறந்தது. யானைகள் நீருள் சென்ற சுருங்கை வீதிக்குள் இறங்கி இருள் நிறைந்த கற்பாதையில் காலடி ஒலிக்க நடந்து மறுக்கரை சேரும் ஒளியில் முதலைகள் வால் சுழற்றி நீருள் குமிழியிட்டன. துறவோராடும் வேங்கை மரத்துறைகளில் துவராடைகள் காற்றில் தளல் போல் ஆடி படபடத்துக் காய்ந்தன. எல்லோர் குளிக்கும் புன்னை மர வேர்படிகளில் நீர் சுழிக்கும் ஒளியினூடாக ஐந்தெழுத்தும் எட்டெழுத்தும் ஒலித்தன. உடல் சேர்த்த எண்ணெயும் நறுஞ்சுண்ணமும் சந்தன குழம்பும் மணத்தன. காதலர் துணைவர குறுநகையும் நறுமொழியும் கூட்டி அசைந்தாடி வந்த நங்கையர் முள்ளையும் நாணலும் திரையிட்ட கரை பொருள்களுக்குள் தங்கள் மென்னுடல் மிளிர நீராடினர். தாளை மலர் மீது உருளும் நீர்த்துளிகள் போல் அவர் தம் இளந்தோளில் உருண்டன வையை முத்துக்கள். கண்ணிழல்கள் நீரில் விழ கயலோ என மயங்கின பரல்கள், தாமரை மீது நீளம் என மயங்கின வண்டுகள். மூழ்கும்போது அவர் தம் மென்சாயல் பரவி அலைக்கும் நறுநீரில் ஆடின இளங்காதலர் நிமிஷங்கள். அவர்கள் சிரிப்பின் ஒளி வையையின் துள்ளல் ஒளியுடன் இயந்தது. மதகரி திரள் வையையில் இறக்கும் போது நீர் விலகி நீர் அலைத்து ஆற்றின் மணற்கரைகள் விண்டு சரிய மிதக்கும் புன்னை மலர் திரள்கள் எழுந்தமர்ந்து கரை விளிம்பில் படிந்தன. புலரியொளி தெரிக்கும் நீரொழுக்கில் புதிய பறவைகள் சிறகடித்துச் சுழன்றிறங்கி மேலெழ மென்மணலின் ஏட்டில் அவற்றின் பாதங்கள் எழுதிய நுண்ணெழுத்துக்களை மிதிக்க அஞ்சி நடந்தனர் நீராட வந்த மதுரை மக்கள். மணல் மீது தருப்பை புல் பரப்பி அமர்ந்து நூல் நவின்ற ஆசிரியரும் மாணவரும் அறிந்தவற்றன் ஊடாக அறிய ஒண்ணாதது நோக்கி எழுந்தனர். அம்மெய்யுன்னூற் சாரமென நிரம்பிய பேரமைதியே காற்றாக ஒளியாக வையையை புனல்வெளியிலும் சூழ நிற்கும் தாளை புதர் சுவர்களிலும் மேலே கவிந்த நீல விசும்பிலும் ததும்பி நின்றது. அதில் பறந்தன தென்குமரி நோக்கிச் செல்லும் தூவெண் திசைப்பறவைகள்.
நீராடிய பட்டத்து யானை கையில் பறித்த செந்தாமரை மலருடன் இழந்து மலை கழுவிய மாமலை உச்சி போல கருமை மிளிர நடந்து அன்னையின் விண்ணகரத்து கல்வாயிலை கடந்து செல்கையில் சங்கமும் குறுமுரசும் அதிர்ந்தன. அரை மண்டபத்தில் அன்னை முன் வந்து நின்று மலர் வைத்து வணங்கி மீண்ட யானை அத்தனின் ஆலயத்திலும் ஆலியானின் விண்ணகரத்திலும் சென்று வணங்கி பெருவழியே நடந்து உட்கோட்டை வாசலின் ஊடாகக் கடந்து நகர் மையத்தில் மீன்கொடி பறக்க நின்ற அரண்மனை முற்றத்தில் சென்று நின்றது. செங்கல் பாலங்கள் வேய்ந்த விரிமுற்றத்தில் யவனர் அணிநடை பயிற்றும் சோனக வெண்புறவிகள் தாவி காற்றில் நீந்திச் சென்றன. வியர்வை உருள மூச்சில் ஆவி உமிழ்ந்து கால் மாற்றி நின்று வால் சுழற்றிக் கனைத்தன. தலைக்காப்பும் நெஞ்சரணும் அணிந்த ஈட்டி ஏந்திய மெய்க்காவல் வீரர்கள் அணிவகுத்து நின்ற நெடுந்தாழ்வாரத்தில் மங்கள முரசுகள் காத்திருந்தன. மங்கள மலர்களும் கனிகளும் ஏந்தி அழகிய கணிகையர் காத்து நின்றனர். எட்டு பாகர்கள் சேர்ந்து முகப்படாமும் தலைமணியும் காதணியும் அணிவித்து அழகு செய்த பின் காலை வெயில் பட்ட கருமுகில் என நின்றது யானை. செவியசைத்து உரல் கால் மாற்றி துதிக்கை துளாவி மூச்சுவிட்டு எதிர்நோக்கியது. அரண்மனை கோட்டத்தில் அரச நிமித்துகன் ஓங்கிய குரல் எடுத்துச் சொல்லும் புகழ்விழி எழுந்ததும் முரசுகள் இயம்பின. நன்மணிகள் சேர்ந்து இசைத்தன. பட்டத்து யானை திரும்பி செவி பிடித்தது. மீன்விழி அன்னையின் மைந்தன் தென்குமரி எழுந்து வடப்பொதிகை ஈராக தென்னிலம் ஆளும் மீனவன் பண்டை குடி பிறந்து என்றும் புவியாளும் பாண்டியன் நெடுஞ்செழியன் கோமான் வாழ்க என்று நிமித்தகன் குரல் ஒலித்தது. அரண்மனைக்கு உள்ளும் புறமும் பல்லாயிரம் குரல்கள் வாழ்த்தொலி எழுப்பி அதிர்ந்தன. வாழ்வேல் வில் என முப்படை ஏந்தி வீரர் முன்னால் வந்தனர். நால்வகை படைத்தலைவர்கள் பின்னால் வந்தனர். துவளும் செம்பட்டில் மீன் நெளியும் கொடியேந்திய வீரன் பின்னால் வந்தான். திங்கள் ஒளிரும் வெண்கொற்ற குடையேந்தி ஐந்து வீரர் நடக்க அதன் கீழ் வேம்பு மாலை முத்தாரத்துடன் மயங்கும் மார்புடன் புரிகுழல் தோளில் சரிய வெண்பட்டாடை நடையில் உளைய ஒளிரும் மணித்திகள் செங்கோல் ஏந்திய வழக்கையுடன் பாண்டியன் நடந்து வந்தான். அவன் தலையில் கண்ணியன்னையின் பாதம் பொறித்த முத்துமணிமுடி சுடர்ந்தது. தென்னவன் என்றுமுள தென்றமிழின் காவலன் என்று அருகே நடந்த பாவலர் குரலெழுப்பினர். அரசப் பெருமுரசம் ஆம் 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 என்றது. பட்டத்து யானையை வணங்கியதன் காதை பற்றி மத்தகம் மேலேறி அவன் அமர்ந்ததும் அரண்மனை மணிமாடத்தில் மணியோசை எழுந்தது. இருள் நகர்வது போல நடந்து யானை அரண்மனை வாயில் தாண்டி பெருமுற்றத்து திறப்பு நோக்கிச் சென்றது. அங்கே மன்னனின் முகம் காண வந்து குழுமிய பாண்டிய நாட்டுப் பெருங்குடிகளின் பேரொளி எழுந்தது. விலைகளும் மலர்களும் மணிகளும் துணிகளும் காணிக்கையாகச் சுமந்து இளவெயிலில் ஒளிரும் புத்தாடைகளும் நகைகளும் நகைமுகங்களுமாக மூவகை மக்களும் திரண்டு நின்றனர். அவர்களுக்கு பின்னால் நால்வகை படையும் நிறை நிறை வகுத்துச் சென்றன. ஒளிப்பட்ட நீர்வெளி போல் அவர்களின் படைக்கலங்கள் சுடர்ந்தன. வெளிமுரசம் முழங்கியதும் அப்பால் கோட்டை முகப்பில் கொம்பும் குழலுமாக வீரர் எழுந்தனர். அருவிவிலும் மலையெடுக்கு போல ஒளி எழுப்பியது. கோட்டை உள்வாயிலில் கார்மேல் எழுந்த கதிரவன் போல பாண்டியன் தோன்றியதும் வாழ்த்தொலிகள் கடலலை என எழுந்தன. கோட்டை மீது காவலர் எழுப்பிய வீரமுழக்கம் வையை தாண்டி மரம் செறிந்த சோலைகளில் பரவி பறவைகளை களையச் செய்தது. என்றும் அழியாதது தமிழ், தமிழ் மடியில் மதுரை ஒரு சேய் என்றார் அரசவை முதற்பாவலர் கடம்பனார். ஆம் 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 என்றது முரசன அதிர்ந்த நீலவானம். அரசெழுகாதை இது என்க. கொற்றவை தொடரும்.